வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ஸ்வராஜ் 735 FE டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பாத்தீங்கன்னா 2005 மாடலுங்க, 39 HP வரும், 3500 மணி நேரம் ஓடி இருக்கு. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளா இருக்கு. டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 20% கண்டிஷன்ல இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ்ல இருக்கு. TN 63 ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி பாத்தீங்கன்னா லைட்டா சேர் ஓடின வண்டி தாங்க. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் பெண்டிங்கில் இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பழனி அருகில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது 1,80,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் 735 FE டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.